இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க எங்க இருந்தா நான் உங்களை குயின்ஸ்லாண்டுக்கே கூட்டி போறேன். நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய குயின்ஸ்லாந்து பொழுதுபோக்கு பூங்காவை பார்க்க போறோம். இந்த குயின்ஸ்லாந்து பொழுதுபோக்கு பூங்கால என்னென்ன ரைடு இருக்கு, எந்த ரைட்ல யாரெல்லாம் போகலாம், யாரெல்லாம் போக கூடாது, இந்த ரைடு கொடுக்க காசு முடியா வர்த்தா இருக்குமா, இந்த ரைட்ல எப்ப போனா என்ஜாய் பண்ண முடியும், எல்லாம் டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசியாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த குயின்ஸ்லாண்டோட என்ட்ரன்ஸ். நாங்க வீக் டேஸ் டியூஸ்டே தான் போனோம். ரொம்பவே காலியா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா நாங்க நினைச்சே பார்க்கல இந்த அளவுக்கு காலியா இருக்குன்னு. ஆனா எங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் ஒண்ணு இருந்துச்சு. அது அந்த வீடு எண்ட்ல சொல்றேன் உங்களுக்கு என்னன்ட்டு. நாங்க ஃப்ரெண்ட்ஸா ஒரு 8 பேர் போனோம். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போனோம். ஒரு கூப்பன் மாதிரி தருவாங்க. அந்த கூப்பன் நம்ம கையில கட்டிக்கணும். நம்ம ஒரு ரைடுக்கும் போகும்போது டிக் பண்ணுவாங்க. அந்த டிக் வச்சு நம்ம போயிருக்குமா எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. நீங்க போகும்போது ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒண்ணு இருக்கும். நீங்க அதை ஃபால்ஸ் வச்சு நீங்க குளிச்சா போறீங்க. இது சும்மா நார்மலா வச்சிருப்பாங்க. அங்கங்க நிறைய இருக்கும். இங்க பாத்தீங்க செட்டிங்காக வச்சிருப்போம். நீங்க என்ட்ரன்ஸ்ல போனே ஃபர்ஸ்ட் ரைடு ஃப்ரீ ஃபால் டவர் தான். என்னோட ஃபேவரட் ரைடு தான். ஆனா இந்த ரைடு பாத்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் வந்திருக்கு. இப்ப நடக்கல, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனா ரொம்பவே சூப்பரா இருக்கும் ரைடு பாத்தீங்கன்னா. அடுத்து நம்ம பார்க்க போற ரைடு பாத்தீங்கன்னா ஆக்டோபஸ். அதாவது ஆக்டோபஸ் மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்க ரொம்பவே ஜாலியா ஃபன்னா இருக்கும். உங்களுக்கு நாளை ஜாலியா நீங்க என்ஜாய் பண்ணலாம். பாத்தீங்கன்னா நல்லா இருந்தது. கிளைமேட் பாத்தீங்கன்னா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா பரவாயில்ல, கொஞ்சம் நேரத்துல போயிடுவது. ஆனா ஜாலியா ஃபன்னா காமெடியா இருந்துச்சு ரைடு பாத்தீங்கன்னா. அடுத்த ரைடு பாத்தீங்கன்னா சூப்பர் டெலிகாம்பேக்ட். இது பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் நம்ம வீடு குத்துருவாங்க. அந்த மேல லிவர் அழுத்திங்கன்னா மேல போகும். அதே மாதிரி இந்த வீல் திருப்பினா அதுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகும். நம்ம உண்மையான கார் ஓட்டுற ஃபீல் கொடுக்கும் இந்த ரைடு பாத்தீங்கன்னா. ஜாலியா நீங்க என்ஜாய். அடுத்த ரைட் பாத்தீங்கன்னா ஆல்பபெட். இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ஜெட்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை ட்ரெயின்ல போற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஜாலியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அந்த ரோலர் கோஸ்டர் எஃபர்ட் மாதிரி இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்காது. நார்மலா ஜாலியா ஃபன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்க ஜாலியா நீங்க என்ஜாய் பண்ணலாம். நீங்க இதை இந்த என்டர்பிரைஸ் ரைடு பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸ் ரைடு. இது எல்லாரும் போக முடியாது. அந்த போர்ட்ல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஸோ நீங்க அதை பார்த்து செக் பண்ணி போங்க. அடுத்து நம்ம பார்க்க பாத்தீங்கன்னா ஃபேஸ் ஜர்னி. இது பாத்தீங்கன்னா எல்லா ரைடும் காலியா இருந்தது. இது மட்டும் பாத்தீங்கன்னா கூட்டமா இருந்தது. இது பாத்தீங்கன்னா ஒரு மூவிஸ் மாதிரி நம்ம ஃபேஸ்ல என்ன நடக்குமோ காட்டுவாங்க. இந்த போர்ட்ல பாத்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. 10 மினிட்ஸ் டைம் அது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 18 பேர் தான் கெப்பாசிட்டி அதிகம். அதனாலதான் உங்களுக்கு கூட்டமா இருக்கு. உங்களுக்கு அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சீட்ல இருந்து எல்லாமே ஆர்டரும் உண்மையே ஃபேஸ்ல இருக்க மாதிரியா உங்களுக்கு எப்படி கொடுக்கும். ஒரு வித்தியாசமான த்ரில்லிங்கான நீங்க பார்ப்பேன். நீங்க ஹாலிவுட் படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த எஃபர்ட் தர உங்களுக்கு. இது போட் ரைடு, அதாவது படகோட்டி ரைடு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல சொல்ல போனா. ரொம்பவே ஜாலியா ஃபன்னா இருக்கும் இந்த ரைடு பாத்தீங்கன்னா. நம்ம தீவு திருலாம் நீங்க போய் தெரிஞ்சுக்கோ உங்களுக்கு. அது வெறும் இந்த மரக்கட்டிலே போட்டு செஞ்சிருப்பாங்க. இதுவும் அதே மாதிரிதான் இருக்கும். நாங்க ஃபர்ஸ்ட் போகும்போது கூட்டமா இப்ப ரொம்ப காலியா பாத்தீங்களா. அந்த அளவுக்கு ரொம்ப காலியா இருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்ணி இது பண்ணலாம். அப்புறம் ரிலாக்ஸ் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கோம் கடைக்கு. இங்க ரேட் எல்லாம் போட்டுருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா 40 rupeesல இருந்து இருக்கு. ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாமே இருக்கு. இதுவும் சென்டர் ஒரு ரைடு தான். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டேஞ்சரஸ் ரைடு. ஏன்னா வீட்டு ஷூட் பண்ண முடியல. ஏன்னா போன் கீழே விழுந்துரும். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான டேஞ்சரஸ் ரைடு பாத்தீங்கன்னா எல்லாரும் போக முடியாது. சோ நீங்க பார்த்து செக் பண்ணி போங்க. அவுட் பேஷன்ல தான் இந்த ரைட்ல நீங்க போகாதீங்க. அவங்களே மென்ஷன் பண்ணிப்பாங்க போர்ட்ல, பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய தலைவலியே பாத்தீங்கன்னா வெயிட் பண்றது தான். நீங்க வீக் எண்ட்ல மட்டும் வந்தீங்கன்னா நீங்க வெயிட் பண்ணியே தலைவலி வச்சிடும் உங்களுக்கு. சோ நீங்க வீக் எண்ட்ல வராதீங்க, வீக் டேஸ்ல வாங்க. அதாவது சாட்டர்டே சண்டே மட்டும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஏன்னா ஒரு ரைடுக்கு உங்களுக்கு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா 2022ல போனோம் நினைக்கிறேன் கரெக்டாமா. அப்ப பாத்தீங்கன்னா வீக் எண்ட்ல போயிட்டேன். எங்களால பார்க்கவே முடியாது. நாங்க சிட் பண்ணிட்டோம். சோ இந்த டைம்ல பிளான் பண்ணி நாங்க வீக் டேஸ்ல போனோம். ஜாலியா கூட்டமே கிடையாது. ரொம்ப ஜாலியா இருக்கு. அந்த ஒரே ஒரு ஃபேஸ் சினிமாஸ் ஒன்று பாத்தீங்களா, அதுக்கு மட்டும் தான் ஒரு ½ hour கிட்ட நம்ம வெயிட் பண்ணோம். மற்ற எல்லாத்துக்கும் வெயிட் கூட்டமே இல்லை. ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணோம் பாத்தீங்களா. அந்த மாதிரி நீங்க வீக் எண்ட்ல போயிடாதீங்க, வீக் டேஸ்ல போங்க. அப்பதான் நீங்க ரிலாக்ஸா நீங்க எல்லா பார்க்க முடியும். நம்மளே ரிலாக்ஸ் பண்ணதான் இங்க வரோம். நீங்க ஒரு ரைடு வெயிட் பண்ணி டயர்ட் ஆகி போறது வேஸ்ட். சோ நீங்க வீக் டேஸ்ல வாங்க, அதான் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும்.
இது வந்து ஜாலியான ஒரு பசில் கேம் சொல்லலாம். நம்ம வந்து கேம் விளையாடும் பாத்தீங்களா, அந்த சொடக்கு பசில் மாதிரி நம்ம வழி கண்டுபிடிக்கிறது இப்படி இருந்து போட்டு அது நம்ம ரியலா போனோம் எப்படின்னு காட்டுறோம். சுத்தி மிரர் இருக்கும், அந்த மிரர்ல பாத்தீங்கன்னா நிறைய வழி இருக்கும். அந்த வழி நம்ம கரெக்டா போனோம், நம்ம மாத்தி போனா நம்ம வந்த இடத்துக்கே நம்ம வந்துட்டு போவோம். அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபன்னான ரைடு இது. நீங்க பாருங்க. போடா ஏய் தோ நேரா போடா பைத்தியம். ஏகா என்னடா பாதையே நம்ம கரெக்டா யோசிச்சு பிளான் பண்ணி போனோம். அப்படி போனா நீங்க ஒரு நாள் ஆனாலும் சரி நீங்க அங்கேயே சுத்திட்டு இருக்கணும். ஒருவேளை நீங்க மாட்டிக்கிட்டீங்க இங்க ஈஸ்ட் எஸ்கேப் ஆனா நீங்க மேல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு மேல பார்த்து நீங்க அழகா போகலாம். ஏன்னா மேல வந்து உங்களுக்கு அந்த ரூட்கான வழி இருக்கும். பாருங்க மொழி போறாங்க எப்படி போறாங்க பாருங்க. நீங்க அப்படி மாத்தி போயிட்டீங்கன்னா நீங்க வந்த வழிக்கே வருவீங்க. சோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து நீங்க போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியுது இங்க வந்து நான் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன பார்த்தேன்னா இங்க ஃபுட்டு தான். ஃபுட் வந்து நல்லாவே இருக்கு, ஆனா பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். பாத்தீங்கன்னா ஒரு தை சாதமே பாத்தீங்கன்னா 90 rupees கிட்ட இருக்கு. ஒரு பிரியாணியே பாத்தீங்கன்னா 250 கிட்ட இருக்கு. நம்ம ஊர்ல பிரியாணி 50 ரூபா பார்த்தா கிடைக்கும், இங்க இருக்கு. ஓகே எனக்கு புரியுது, அவங்க இது பண்ணணும் புரியுது, பட் ஆனா கொஞ்சம் ரேட் குறைச்சிக்கலாம். நாங்க வந்து பிரியாணி சாப்பிட தான் பிளான் பண்ணோம். ஆனா பிரியாணில பாத்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க நண்பர் வந்து பிரியாணி சாப்பிடல, பீஸே சொன்னாரு. ஐயோ பிரியாணி பீஸ் இருந்தா என்ன பண்ணோம், சிக்கன் ரைஸ் வாங்கிட்டோம், ஸ்பைட் ரைஸ் வாங்கிட்டோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா குவாலிட்டியா இருக்கு. ஒரு ஆளுக்கு மேலே வைக்கலாம். பிரைஸ் 230 ரூபா இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்கலாம். அது ஒரு இடத்துல நல்லா இருக்கு. ஸோ அந்த விஷயத்த பாத்துங்க. ஒரு நீங்க பட்ஜெட்டா ஃபேமிலியா எல்லாம் போறீங்க, இந்த அளவுக்கு காசு கொடுத்து சாப்பிட முடியலாம், நீங்க வீட்டுல இருந்து பிடிச்சதை கட்டு சாப்பிடலாம், அது ஜாலியா சாப்பிடலாம். அந்த ஒரு விஷயம். ஃபைனலி நம்ம சாப்பிட வேண்டிய நேரம் வந்துச்சு. நீங்க ஸ்பைட் ரைஸ் ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துடும் கொஞ்ச நேரத்துல. இந்த ஸ்பைட் ரைஸ் பாத்தீங்கன்னா 230 rupees. பிரைஸ் வந்து ரொம்ப அதிகம் தான், எல்லாரும் வாங்க முடியாது தான். அப்படி இல்லை நீங்க வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டு வந்துடுங்க. நாங்க சாப்பாடு எதுவும் கட்டிட்டு வரல, ரொம்ப பசி. ஸோ அதெல்லாம் வேற வழி இல்லாம சாப்பிட்றோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கானா, குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. நல்லா அந்த 230 ரூபா காசு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி டேஸ்டா. ஓகேதான், ஆனா அமௌண்ட் ரொம்ப அதிகம். இதுதான் பாத்தீங்கன்னா டார்க் ஹவுஸ் பேய் வீடு. பேய் வீட்டுக்கு தனியா போவா, அவனுக்கு தனியா பிடிக்கும் அவனுக்கு. பயமா எனக்கா? பேர் பாத்தீங்கன்னா ரைட்ல போகும்போது வாமிட் வந்துடும். அப்படி வர என்ன ஆகும், நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. அந்த வாமிட் அப்படியே கேரா தலை சுத்தாகும், அந்த ப்ராப்ளம் ஆகும். அதுக்கான காரணம் என்ன பாத்தீங்கன்னா மைண்ட் தான். ஏன்னா நம்ம இதெல்லாம் வீட்லயே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றோம், வீட்லயே இருக்கோம். திடீர்னு நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம பாட்டில் சேர்க்கும் போது நம்ம மைண்ட் ஏதோ ஆயிடுச்சுன்னு ஒரு ஃபீலிங் ஆகும். அப்பன்னா அவங்க வாமிட் வரும். ஸோ அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணி தான் பண்ணலாம். வீட்டுல இருந்து லெமன் அந்த மாதிரி புளி மிட்டாய் அந்த மாதிரி நீங்க கொண்டு வந்து நீங்க அவாய்ட் பண்ணலாம். நீங்க அன்னைக்கு நீங்க வரீங்கன்னா குயிஸ்ட் அந்த மாதிரி ரைடுக்கு போறீங்க, குயிஸ்ட் எங்க ரைடு போனாலும் சரி, காலையில் வரும்போது சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா கம்மியா சாப்பிடுங்க. அதாவது ரொம்ப அது சாப்பிட சொல்ல, சாப்பிடாம பிரச்சனை, ரொம்ப லிமிட்டா சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட் எடுத்துக்காதீங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி வாமிட் நீங்க தப்பிக்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா டிராகன் ஃபிளை. டிராகன் ஃபிளைனா டிராகனை வந்து தூக்கிட்டு போவோம்ல, இது வந்து ஒரு ரைடு. டிராகன் மாதிரியே ஒரு இது இருக்கும், அதை வந்து நம்ம ஜாலியா மேல ட்ரெயினா கொண்டு போய் கீழே இருக்கும். இது வந்து ஜாலியா ஃபன்னா இருக்கும், கொஞ்சம் டேஞ்சரஸாவா இருக்கும். எல்லாரையும் போக முடியுமா கேட்டா அது டவுட் தான். ஸோ
இது வந்து ஒரு கார் கேம் மாதிரி இருக்கும். நம்ம உண்மையில கார் ஓட்டுற மாதிரி ஃபீல் இருக்கும். நீங்க வீலிங் திருப்பவும் இது வந்து ஒரு மேக்னெட்டிக் எலக்ட்ரிக் மூலமா ஒர்க் ஆகுது. இது ஒரு ஜாலியா ஃபன்னான ஒரு ரைடு தான் இதுவும். இதுதான் பாத்தீங்கன்னா அமெரிக்கன் வே ஸ்விம்மிங் பூல்லும் நிகரா ஃபால்ஸும் பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 4:30க்குலாம் மூடிடுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செயற்கை ஃபால்ஸ் தான், இயற்கையை வரதில்ல, அவங்களா மோட்டர் போட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நிகாரா வாட்டர் ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா 4:30 வரைக்கும் க்ளோஸ். ஸோ நீங்க வந்து நான் டைம் எடுத்து போறீங்கன்னா நீங்க வேஸ்ட் அது. ஸோ நீங்க குயின்ஸ்லாந்துக்கு வரீங்கன்னா காலையில மார்னிங்கே வரதான் உங்களுக்கு பெஸ்ட். அதாவது 9 o'clock ஓப்பன் பண்றாங்க குயின்ஸ்லாந்து. ஸோ நீங்க 8:30க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க பாட்டு ஒரு 11 மணி 12 மணி பண்ணீங்கன்னா நீங்க வெயிட் பண்ணி நீங்க எல்லாத்தையும் பார்க்க முடியாது. ஸோ நீங்க ரிலாக்ஸா பார்க்கணும், நீங்க மார்னிங் டைம் வரது பெஸ்ட். இந்த ரோலர் கோஸ்டர் இப்போதைக்கு இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்றேன் இதை. எனக்கு முக்கியமா இந்த ரோலர் கோஸ்டர் இமாலய வாட்டர் ஃபால்ஸ் தான் வேணும். நீங்க இப்போதைக்கு நீங்க வராதீங்க, ஏன்னா இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது தப்பு இல்லை, ஏன்னா எந்த விபத்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. போகும்போதே வெண்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இப்போ வராதிங்க, ஒரு 1 month 2 month கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரோலர் கோஸ்டர் இமாலய வாட்டர் ஃபால்ஸ் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி காரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இருக்கு ஓட்டுறதுக்கு. அது ரொம்ப ஸ்பீடெல்லாம் போகாது, அதுக்கேற்ற மாதிரி தான் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஒரு 5-10 அவ்வளவு ஸ்பீடு தான் போகும். நம்மள வெல்கம் பண்ணுவாங்க பாத்தீங்களா அந்த குயின்ஸ்லாந்துல, அவரை பார்த்தோம். நம்ம கூட செல்ஃபி எடுத்துக்கலாம்னு கேட்டாரு. தமிழ் ஹலோ அப்படியே ஒரு செல்ஃபியை போட்டுட்டோம். குயின்ஸ்லாந்துல முக்கியமான ஒன்று பாத்தீங்கன்னா நிகாரா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. அவங்களே மென்ஷன் பண்றாங்க அந்த தமிழ் பாத்தீங்கன்னா இந்தியாவில லார்ஜஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் சொல்றாங்க. சரிங்களா, அது வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். நம்ம வந்து ஏன்னா அதுக்கு சேஃபஸ்டா அதுக்கு தனியாக ஆளுங்களும் இருப்பாங்க, ஆழமும் அதிகமா இருக்காது. நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி யாரும் குடிக்கலாம், நீங்க வெளியே குடிக்கலாம். நம்ம ட்ரெஸ் எல்லாம் நம்ம வைக்கிறதுக்கு தனியாக லாக்கர்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் வச்சுக்கலாம். ஆனா அந்த கீ கொடுப்பாங்க, அந்த கீயை தொலைச்ச கூட நீங்க. அப்படி நீங்க கீயை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 500 நீங்க பே பண்ணி வாங்க இருக்கும். ஒருவேளை நீங்க மிஸ் பண்ணாத ஒரு டிப்ஸ் சொல்றேன். இந்த மாதிரி நம்ம செயின் எதாவது போட்டிருப்போம், அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா, அதுக்காக செயினே காணாம போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் கேட்காதீங்க, அது பண்ண முடியாது. குயின்ஸ்லாந்து வந்து டிசம்பர் மாசம் இது. நாங்க குயின்ஸ்லாந்துக்கு போறதுக்கு பிளான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கூகுள்ல செக் பண்ணி பார்த்தோம். 750 பீஸ் பெரியவங்களுக்கு, அது ஆடல்ஸ் 750 பீஸ், சின்ன வயசுல பாத்தீங்கன்னா 750 போட்டுருந்தாங்க, 650 போட்டுருந்தாங்க. ஆனா அவங்க நேரில் போகும்போது பாத்தீங்கன்னா எங்க 650 தான். அதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய ரைட்ஸ் அங்க இல்ல. பாத்தீங்கன்னா இந்த இமாலயன் வாட்டர் இல்ல, முக்கியமான இந்த ரோலர் கோஸ்டர் இல்ல. அதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா அங்க மழை பெஞ்சு இந்த துருப்பிச்சு இருக்கு, அந்த சேஃப்டிக்காக ரெடி பண்றாங்க. பட் ஆனா அதை நம்பி போறவங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும் அது. ஸோ அந்த விஷயத்தை நீங்க பாத்துருங்க. நீங்க போறதுக்கு முன்னாடி கூகுளை செக் பண்ணாதீங்க, யாருன்னா போயிருக்காங்க முன்னாடி செக் பண்ணி பாருங்க. சரி என்ன சொல்ல வரேன், இந்த குயின்ஸ்லாந்துக்கு போலாமா போக கூட சொல்லையா? உங்ககிட்ட 8 ரூபாய் காசு இருக்கு, ஒரு நாள் ஃபுல்லா நான் என்ஜாய் பண்ணணும், என் மைண்டுக்கும் சரி என் பாடிக்கும் சரி ரிலாக்ஸ் பண்ணணும்னா நீங்க தாராளமா வரலாம். கண்டிப்பா உங்க ஏமாத்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அவ்வளவுதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கலாம். நீங்க இந்த குயின்ஸ்லாந்துக்கு நீங்க ஆல்ரெடி போயிருக்கீங்களா, இல்லை இனிமே போக போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப்.